அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அபீஸ் ரெசிபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை ரசம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எஃபெக்டிவான இது ரெமெடி. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படின்னு தெரியல, எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரியல. இது கசப்புத்தன்மையை கொடுக்கும். இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி. எலும்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி டிஸ்சார்ஜ், கோல்டு, காஃப் எல்லாத்தையும் சரி பண்ணிடும். ரொம்ப எஃபெக்டிவான ஹோம் ரெமெடிங்க. இது வச்சு நம்ம ரசம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத உங்க கூட நான் காமிக்க போகிறேன். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இதை சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய மெடிசினல் யூஸஸ் இருக்குது. ரொம்ப எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி. இது சேர்த்துனோம் அப்படின்னா நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ இதுக்கு அதை நல்லா வாஷ் பண்ணி அந்த இலையை எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் தக்காளியை பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஸோ இதில் புளிப்புத்தன்மை இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கீரை கசக்கும். ஸோ அதனால் நான் அரைச்சி தக்காளியை அப்படியே எடுத்துக்கிறேன். கரைச்சி நம்ம எடுத்துக்க போகிறது கிடையாது. தக்காளி வச்சு தான் நான் ரசம் செய்ய போகிறேன். மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக பூண்டு, பச்சை மிளகாய் காரத்துக்கு, அப்புறம் கொத்தமல்லி இலை, இதுவும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறம் மிளகு, சீரகம், இது ரெண்டும் ஜாஸ்தியாகவே நீங்கள் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துங்க. அப்போ தான் காரத்தை அது நல்லா பேலன்ஸ் பண்ணும். கசப்புத்தன்மை இருக்கிறதுனால அதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஆலிவ் ஆயில் சேர்த்திக்கலாம், கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம், நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட், மிளகு, ஜீரகம், பூண்டு, கொத்தமல்லி அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்ல ஸ்மெல் வரணும். அந்த கீரையை அந்த கீரையோட இலையை மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கசப்புத்தன்மை நிறையா கொடுக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துனாலே போதும். அதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால இந்த ரசம் குடித்தா ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா வணங்கிருச்சு, நல்லா வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த இலையை சேர்த்திக்க போகிறோம். கொஞ்சமாக சேர்த்துனீங்கனாலே போதும். இதுக்கு கசப்புத்தன்மை ரொம்ப ஜாஸ்தி. ஸோ கொஞ்சமாக சேர்த்துனீங்கனாலே போதும். இது நீங்கள் புளி மட்டும் கரைச்சி வச்சு கூட நீங்கள் வைக்கலாம் ரசம். நான் இன்றைக்கி தக்காளி வச்சு தான் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மந்த்லி ஒன்ஸ் இது உங்கள் டயட்டில் சேர்த்திக்கோங்க. எலும்புக்கு ரொம்ப சத்து இதிலேருந்து கிடைக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, காது வலி அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக இது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து பழகுங்க. மந்த்லி ஒன்ஸ் உங்கள் டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட் இதில் சேர்த்து தண்ணி நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ சேர்த்து ஒரு கொதி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹெல்த்தியான ரசம் ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டே ஹெல்தி, பி ஹாப்பி. தேங்க்யூ.